Pearlvine PVCMeta பார்ட்னர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ரமேஷ். தொடர்ந்து PVCMeta Pearlvine சம்மந்தப்பட்ட தகவலை நம்முடைய சேனலில் பார்த்துட்டு வரோம். ஸோ நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் Pearlvine PVCMeta சம்மந்தப்பட்ட புதிய தகவல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று பார்த்தீங்க அப்படின்னா PVCMetaவோட அஃபீஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜில் நிறைய போஸ்ட் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த போஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய முக்கியமான தகவல் இதில் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நாம் இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா Pearlvineோட அஃபீஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நிறைய போஸ்ட் இந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது என்ன அப்படிங்கிறத நாம் தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் கொடுத்துருக்கக்கூடிய போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இன்க்ரீஸ் பார்ட்டிசிபேஷன் இன் தி டெவலப்மெண்ட் ஆஃப் PVCMeta பை இன்க்ரீஸிங் டோக்கன் ஃபார்மிங். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டோக்கன் ஃபார்மிங்கை நாம் இன்க்ரீஸ் பண்ணுறது மூலமாக, டோக்கன் ஃபார்மிங்கை அதிகப்படுத்துறது மூலமாக நிறைய மக்கள் டோக்கன் ஃபார்மிங் பண்ணுறது மூலமாக PVCMeta டோக்கனை டெவலப் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. டோக்கன் ஃபார்மிங் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நாம் டோக்கன் ஃபார்மிங் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 200% ரிவார்டு கிடைக்கும். அதாவது நாம் $100 டோக்கன் ஃபார்மிங் பண்ணுறோம் அப்படின்னா அது நமக்கு $200 ரிசீவ் ஆகும். ஒரு நாளைக்கு 0.25% ரிசீவ் ஆகும். ரெஃபர் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான ரெஃபரல் ரிவார்ட் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டெய்லி ரிசீவ் ஆகும். இந்த டோக்கன் ஃபார்மிங் மூலமாக நாமளும் பார்த்திங்க அப்படின்னா நிறைய வருமானம் சம்பாதிக்க முடியும். அதே போல் PVCMetaவையும் நாம் டெவலப் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா, அவர் வே ஆஃப் ஃபீலிங் ப்ரௌட் இஸ் டிஃப்ரெண்ட். அதாவது PVCMeta ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வித்தியாசமான வழிமுறையில் செயல்பட்டு வருது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மற்ற கிரிப்டோ கரன்சியோட PVCMeta ஒரு டிஃப்ரெண்ட் பிளான், டிஃப்ரெண்ட் ஐடியா மூலமாக செயல்பட்டு வருது. ஸோ இது நாம் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏன்னா நாமளே பார்க்குறோம் PVCMeta மற்ற கிரிப்டோ கரன்சியோட டிஃப்ரெண்ட் இன்கம் பிளான், டிஃப்ரெண்ட் ஐடியா பார்த்திங்க அப்படின்னா கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. ஸோ சீட் ஃபண்டிங், டோக்கன் ஃபார்மிங், அடுத்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஏர்லி பர்ட் ஆஃபர். ஸோ இது எல்லாமே மற்ற கிரிப்டோ கரன்சியோட PVCMetaவில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இது நமக்கு பெருமைப்படக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிஃப்ரெண்ட் ஐடியா, டிஃப்ரெண்ட் பிளான், இன்கம் பிளான் மூலமாக மக்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வருமானத்தை கொடுக்க முடியுது அப்படிங்கிறத நினச்சி நாம் பெருமைப்படணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா, PVCMeta பிரிட்ஜஸ் தி கேப் பிட்வீன் எவ்ரி ஒன்ஸ் ட்ரீம்ஸ் அண்ட் ரியாலிட்டி. அதாவது PVCMeta ஒவ்வொருத்தருடைய கனவுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபினான்சியல் சம்மந்தப்பட்ட ட்ரீம்ஸ், அதாவது இதெல்லாம் நாம் பண்ணணும் அப்படின்னா நமக்கு பணம் தேவை, அந்த மாதிரி விஷயங்களுக்கு PVCMeta ஒரு இணைப்பு பாலமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கனவு இருக்கலாம். ஊரில் ஒரு பெரிய வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், ஏழையாக இருக்கிறவங்கள படிக்க வைக்கணும், அப்படி இல்லைனா அனாதை ஆசிரமத்துக்கு நாம் ஹெல்ப் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஃபினான்சியல் சம்மந்தப்பட்ட ஒரு ட்ரீம்ஸுக்கு, உங்களுடைய லட்சியங்களுக்கு PVCMeta ஒரு இணைப்பு பாலமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா, ஃபீல் ஃபினான்சியல் ஃப்ரீடம் வித் சீட் ஃபண்டிங் அண்ட் டோக்கன் ஃபார்மிங். PVCMetaவில் நாம் சீட் ஃபண்டிங், டோக்கன் ஃபார்மிங் பண்ணுறது மூலமாக நமக்கு ஃபினான்சியல் ஃப்ரீடம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது நான் வாங்குகிற சம்பளம் எனக்கு பத்தலை அப்படின்னு சொன்னால் அது ஃபினான்சியல் ப்ராப்ளம். அப்போ ஃபினான்சியல் ஃப்ரீடம் அப்படின்னா, நான் வாங்குகிற சம்பளம் என்னோடய வாழ்க்கைக்கு, எனக்கு வரக்கூடிய வருமானம் என்னோடய வாழ்க்கைக்கு கரெக்டாக இருக்குது, என்னால் சேவிங்கும் பண்ண முடியுது அப்படின்னா அது ஃபினான்சியல் ஃப்ரீடம். ஸோ PVCMetaவில் நாம் சீட் ஃபண்டிங், டோக்கன் ஃபார்மிங் பண்ணுறதுனால நமக்கு ஃபினான்சியல் ஃப்ரீடம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது நாம் பார்த்துட்டு தான் வரோம். இன்றைக்கி வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா PVCMetaவில் சீட் ஃபண்டிங், டோக்கன் ஃபார்மிங் மூலமாக கிடைக்கக்கூடிய PVCMetaவை தான் பணமாக மாற்றி இன்றைக்கி நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறாங்க, அதே போல் வாரச்சீட்டு கட்டிட்டு வராங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் பில்லு, லோனு, EMI எல்லாமே கட்டிட்டு வராங்க. நானே பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு PVCMetaவை ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக பணமாக நான் மாற்றி கொடுத்துருக்குறேன். ஸோ இது யாராலும் மறுக்க முடியாது. ஸோ PVCMetaவில் சீட் ஃபண்டிங், டோக்கன் ஃபார்மிங் பண்ணுறதுனால நமக்கு ஃபினான்சியல் ஃப்ரீடம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா, டு பி சக்ஸஸ்ஃபுல் யூ ஹேவ் டு டூ சம்திங் டிஃப்ரெண்ட், ரெஃபர் டோக்கன் ஃபார்மிங் டு கெட் குயிக் ரிவார்ட்ஸ். அதாவது வாழ்க்கையில் நாம் ஏதாவது ஒன்று பண்ணால் மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். அதாவது
டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒன்று பண்ணால் மட்டும்தான் நாம் மிகப்பெரிய அளவில் கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைய முடியும். அதாவது டிஃபரெண்ட் பிளான், டிஃபரெண்ட் ஐடியா, இதை வந்து இன்னோவேட்டிவ் ஐடியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வித்தியாசமாக நாம் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து சக்ஸஸ் ஆக முடியும். ஸோ அதுக்கு பிவிசி மெட்டாவில் டோக்கன் ஃபார்மிங்கை நாம் வந்து ரெஃபர் பண்ணுறது மூலமாக உடனடி வருமானத்தை பெற முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பிவிசி மெட்டாவில் டோக்கன் ஃபார்மிங் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் இன்கம் பிளான். ஸோ இந்த டோக்கன் ஃபார்மிங்கில் நாம் வந்து ரெஃபர் பண்ணுறது மூலமாக வாழ்க்கையில் வந்து நாம் வெற்றி அடைய முடியும். அதே மாதிரி உங்களுக்கு உடனடி வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இதை பற்றி நாம் ஆல்ரெடி நிறைய டைம் வந்து சொல்லியாச்சு. Do not share the secret phrase or private key with anyone. This is essentially your crypto wallet recovery password. அதாவது உங்கள் கிரிப்டோ வேலட்டோட சீக்ரெட் ஃபேஸையோ இல்லை வந்து ப்ரைவேட் கீயவோ யாருக்கிட்டையும் வந்து ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாஸ்வேர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிரிப்டோ வேலட்டை ரெக்கவரி பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான பாஸ்வேர்டு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த சீக்ரெட் ஃபேஸையும் ப்ரைவேட் கீயவும் யாருக்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்படி ஷேர் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வேலட்டில் இருக்கக்கூடிய பிவிசி மெட்டாவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கிரிப்டோ கரன்சியாக இருந்தாலும் சரி, அதை வந்து திருடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி கிரிப்டோ கரன்சியை நாம் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிவிசி மெட்டாவாக இருந்தாலும் சரி, அதர் கிரிப்டோவாக இருந்தாலும் சரி, நாம் ஒரு ஆப்ஸில் வந்து நாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். அதாவது டீசென்ட்ரலைஸ்ட் அப்ளிகேஷன், ட்ரஸ்ட் வாலெட்டாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா மெட்டாமாஸ்க் வேலெட்டாக இருக்கட்டும், இது மாதிரி நிறைய வேலெட் இருக்குது. ஸோ இந்த வேலெட்டில் நாம் கிரிப்டோ கரன்சி வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். அப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரைவேட் கீ, சீக்ரெட் ஃபேஸ். இப்போ ட்ரஸ்ட் வாலெட்டு, மெட்டாமாஸ்க் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா 12 சீக்ரெட் ஃபேஸ் வந்து அதில் இருக்கும். அதே மாதிரி ப்ரைவேட் கீ கொடுத்துருப்பாங்க. இந்த ப்ரைவேட் கீயவும் இந்த 12 சீக்ரெட் ஃபேஸை யாருக்கிட்டையும் வந்து ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வேலட்டுடைய பாதுகாப்புக்காக இதை வந்து யாருக்கிட்டையும் நாம் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சீக்ரெட் ஃபேஸை நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிங்க அப்படின்னா இது எதற்கு சமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏடிஎம் கார்டு வந்து 2 பேர்கிட்ட இருக்கிறதுக்கு சமம். ஸோ ஒரு ஏடிஎம் கார்டு 2 பேர்கிட்ட இருந்துச்சுன்னா யார் வேணாலும் அந்த ஏடிஎம் கார்டிலேருந்து பணத்தை எடுத்துக்க முடியும். ஸோ அதே போல் உங்களுடைய சீக்ரெட் ஃபேஸ் யார்கிட்டலாம் நீங்கள் கொடுத்து வச்சுருக்கீங்களோ அவங்களால பார்த்தீங்கன்னா உங்கள் வேலட்டில் இருக்கக்கூடிய கிரிப்டோவை, உங்கள் வேலட்டில் இருக்கக்கூடிய அந்த பணத்தை உங்களுடைய அனுமதி இல்லாமல் அவங்களால வந்து எடுக்க முடியும். ஸோ அதனால தான் இந்த 12 கீவேர்ட்ஸையும் ப்ரைவேட் கீயவும் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நாம் எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஏர்லி பேர்ட் ஆஃபருக்கான ஒரு போஸ்ட் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஏர்லி பேர்ட் ஆஃபர் கம்மிங் சூன், டோன்ட் பி லேட் டு ஸ்டார்ட் டோக்கன் ஃபார்மிங். அதாவது ஏர்லி பேர்ட் ஆஃபர் வந்து கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. ஸோ டோக்கன் ஃபார்மிங் பண்ணுறத நீங்கள் லேட் பண்ணாதீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி உள்ள போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சீட் ஃபண்டிங், டோக்கன் ஃபார்மிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா டோக்கன் ஃபார்மிங் பண்ணுறத வந்து லேட் பண்ணாதீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வரக்கூடிய இந்த ஏர்லி பேர்ட் ஆஃபர் வந்து டோக்கன் ஃபார்மிங்கில் நாம் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோமோ அதை பொறுத்து ஏர்லி பேர்ட் ஆஃபரில் பிவிசி மெட்டா நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே போல் தான் லாஸ்ட்டு அப்டேட்டில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா சீட் ஃபண்டிங், டோக்கன் ஃபார்மிங்கை இன்க்ரீஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் சீட் ஃபண்டிங், டோக்கன் ஃபார்மிங் பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து நமக்கு ஏர்லி பேர்ட் ஆஃபரில் பிவிசி மெட்டா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பிவிசி மெட்டாவில் டோக்கன் ஃபார்மிங் பண்ணுறதுனால ஏர்லி பேர்ட் ஆஃபரில் பிவிசி மெட்டா கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னும் பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட் வந்து நமக்கு இருக்குது. அதாவது நாம் டோக்கன் ஃபார்மிங் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு 200% ரிவார்டாக வந்து கிடைக்கும். அதே போல் பிவிசி மெட்டா டோக்கன் ஃபார்மிங்கில் நாம் ரெஃபர் பண்ணுறது மூலமாக ரெஃபரல் ரிவார்ட் பார்த்திங்க அப்படின்னா டெய்லி நமக்கு ரிசீவ் ஆகும். ஸோ ரெஃபரலை பொறுத்த வரைக்கும் நமக்கு டவுன்லைனில் 20 லெவலுக்கு வந்து நம்மளால் வந்து ரெஃபர் பண்ணிக்க முடியும். இந்த 20 லெவலில் இருக்கிறவங்க யார் ஒருத்தர் எப்போ டோக்கன் ஃபார்மிங் பண்ணாலும் அதுலேருந்து நமக்கு ரிவார்ட் பார்த்திங்கன்னா நமக்கு டெய்லி ஆட் ஆகிட்ருக்கும். நமக்கு ஆட் ஆகக்கூடிய இந்த ரிவார்ட் பார்த்திங்கன்னா டெய்லி கரெக்டான முறையில் நமக்கு வந்து ரிசீவ் ஆகிட்ருக்கும். ஸோ இந்த மாதிரி டோக்கன் ஃபார்மிங் பண்ணுறதுனால இன்னும் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த டோக்கன் ஃபார்மிங் மூலமாக நாம் டெய்லியும் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வருமானம் வந்து பிவிசி மெட்டாவில் சம்பாதிக்க முடியும். ஏர்லி பேர்ட் ஆஃபர் கம்மிங் சூன் அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. எந்த டேட்டில் எந்த டைமில் வந்து லான்ச் ஆகும் அப்படிங்கிறத இதில் சொல்லலை. ஸோ அதனால் ஏர்லி பேர்ட் ஆஃபர் நம்ம கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி சீட் ஃபண்டிங், டோக்கன் ஃபார்மிங்கை நாம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஏர்லி பேர்ட் ஆஃபரை நாம் பயன்படுத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க் யூ.